நீங்க பாத்துக்கிறது கேமிங் ஸ்டார். ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோவர்ஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போறோம். மறக்காம ஃபர்ஸ்ட் யூடியூப் போங்க. புது வீடியோ போட்டுக்கிறது இன்னைக்கு 5 hours before 1 hour ago 9 minutes ago. மறக்காம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, அதுதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது. சரி, நம்ம இப்போ க்ரோம் போகலாம். உங்கள்கிட்ட இன்ஸ்டாகிராம் இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, இன்ஸ்டாகிராமுக்கே போங்க, டவுன்லோட் பண்ணிக்கணும். ஆனால் நான் க்ரோமில் போயின்னுக்கிறது. பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் வெப்சைட் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் சர்ச்சுக்கு போகணும். சர்ச் போயிட்டு ஹையர் செலிபிரிட்டிஸ் எதுனா ஒரு லெட்டர் ஜி நான் டைப் பண்ணுறேன். பாருங்க, இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணுவோம், பாப்பியான்ட்டு. இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க. மறக்காம இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணணும். அப்போது கீழே வரவங்கள கூட ஃபாலோ பண்ணணும். இன்னும் யாரென்னா பண்ணி காமிக்கிறேன். சரி, யாருதானா ப்ளூடிக் நீங்கள் எடுத்துக்கணும், ஃபாலோ கொடுங்க. கீழே வரவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் யார் யாருக்கெல்லாம் ப்ளூடிக் இதோ அவங்களுக்கு எல்லாம் ஃபாலோ பண்ணுவோம். இந்த மெத்தட் நீங்கள் பண்ணீங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் வந்தே வருவாங்க. கரெக்டாக நீங்கள் பண்ணிங்கன்னா வந்தே வருவோம். பார்த்தீங்கன்னா இது நீங்கள் பார்த்துன்னுக்கிறீங்க. 3 ஃபாலோவர்ஸ் வந்துக்கிறாங்க. மறக்காமல் என்னோட அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணிடுங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ கீழே தான். மறக்காமல் என் மற்ற சேனல்ஸுக்கு சப்ஸ்கிரைபோ லைக்கோ பண்ணிவிடுங்க. ஏன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் இருக்கிற உங்களோட சஜஷன் அனுப்பிச்சிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ இவ்வளோ தான் கைஸ். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். இது கேமிங் ஸ்டார் சைனிங் ஆஃப்.